Hi guys, welcome back. In the video, Budgies mating and incubation period பத்தி பார்க்கலாம். Budgies breeding age னு எடுத்துக்கிட்டீங்கன்னா Budgies சைஸ் பொறுத்து இருக்குங்க. ஆல்மோஸ்ட் ஒரு 6 மந்த்ல இருந்து 8 மந்த்ல எல்லாம் வந்து ப்ரீடிங் ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிரும் Budgies. ஸோ ஒன்ஸ் அது ப்ரீடிங்க்கு ரெடி ஆகிடுச்சு அப்படின்னா நீங்கள் பாட் கட்டினதுலேருந்து பாட் இன்ஸ்பெக்ட் பண்ணி அந்த இடம் உங்களுக்கு வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் மேட்டிங் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிக்கும். மேட்டிங் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 days வந்து கண்டினியூஸாக மேட் பண்ணிக்கிட்டே இருக்குங்க. ஸோ மேட்டிங் பீரியட் முடிகிற டைம் வந்து ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 10th டேலேருந்து உங்களுக்கு வந்து எக் லே பண்ண ஆரம்பிச்சிடும். Budgies பொறுத்த வரைக்கும் அதோட ஹெல்த் வந்து நல்லா இருக்குது, பேர்டோட சைஸ் நல்லா இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் குறைஞ்சது 4 எக்லேருந்து 8 எக் வரைக்கும் லே பண்ணுங்க. இவங்களோட இன்குபேஷன் பீரியட்னு பார்த்தீங்கன்னா அரௌண்ட் 18 to 21 days வந்து இவங்களோட இன்குபேஷன் பீரியடுங்க. ஸோ ஃபஸ்ட் எக்கோட கேல்குலேஷன் நீங்கள் ஆல்மோஸ்ட் ஒரு 18 to 21 daysலேருந்து ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா 1 by 1 chicks தான் வந்து அடுத்தடுத்த டேயில் வந்து ஹேச்சஸ் ஆகுங்க. Okay guys, thanks for watching.